இட்ஸ் Thursday ஈவினிங். இன்றைக்கி கோவிலுக்கு போக முடியல, சந்தைக்கு போயிட்டு வரலான்னு அத்தை சொன்னாங்கன்னு கிளம்பிட்டேன். அத்தை ஆஃபீஸ்லேருந்து அப்படியே வரேன்னு சொல்லிட்டாங்க. போகிறதுக்கு முன்னாடி ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு கிளம்பிட்டேன். என் ஹஸ்பண்டும் வெளியே போயிட்டாங்க. நானும் அத்தையும் மட்டும்தான் இன்றைக்கி சந்தைக்கு போனோம். அங்கே போய் பார்த்தா எல்லா காய்கறியும் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எங்களுக்கு தேவையான எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்ததும் எல்லாருக்கும் தோசையும் தேங்காய் சட்னி கார சட்னி செஞ்சு கொடுத்துட்டேன். எல்லோரும் சாப்பிட்டாங்க. நானும் சாப்பிட்டுட்டு கிச்சன் க்ளீனிங் ஒர்க் வந்துட்டேன். எல்லாமே நைட்டே பண்ணி வச்சிட்டா மார்னிங் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதுக்காகவே பண்ணி வச்சிடுறது. அத்தைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அவங்களும் படுத்துட்டாங்க. நான் மட்டும்தான் நின்று பாட்டு கேட்டுட்டு வேலை செஞ்சிட்ருந்தேன். எல்லா வேலையும்லாம் செஞ்சு வச்சுட்டு படுக்க மாட்டேன். இந்த மாதிரி சின்ன வெங்காயம் முறிக்கிறது, காய்கறி கட் பண்ணுறது, இது மாதிரி மட்டும் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா அவங்களுக்கு காலையில் லேட் ஆகிடும். சம்டைம்ஸ் அவங்களும் தூங்கிடுவாங்க, நானும் தூங்கிடுவேன். அப்புறம் அவ்வளோதான் அன்றைக்கி சமையல். அதனால செஞ்சு வச்சுட்டே படுத்துருவோம். தயிர் கம்மியாக இருந்ததுன்னு சொல்லி பால் காய்ச்சி பெறை ஊற்றி வச்சாச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரிலாக்ஸ்டாக போய் படுத்துட்டேன்.